हेलो स्टूडेंट्स इनकी मैथ्स क्लास सेकंड चैप्टर रियल नंबर्स टॉपिक लॉज ऑफ रेडिकल्स पत्ती पाक पोरोम लॉज ऑफ रेडिकल्स रेडिकल नंबर्स नाम लॉज अप्ले पन्न मुडियों अप्पडिंगिरदु दान टॉपिक फॉर पॉजिटिव एम कमा एन एंड पॉजिटिव रेशनल नंबर्स ए एंड बी इट इज वर्थ रिमेंबरिंग द फॉलोइंग प्रॉपर्टीज ऑफ रेडिकल्स सो एम एनम पॉजिटिवा इरुंदु एंड अदोड रेशनल पॉजिटिव रेशनल नंबर्स नम्म पिन्नाडी पाक्क पोरा एल्ला प्रॉपर्टियुम अप्लिकबल अद एल्लात्तियुमे यूस पन्नलाम एल्ला इडत्तांडियुमे इदु वर्थबल पॉसिबल अप्पडिंगिरदु दान एन्नन्ना अंद लॉन पारुंग फर्स्ट पारुंग इदु रेडिकल नोटेशन इंडेक्स नोटेशन अदावदु रेडिकल नोटेशन ना एन्ना स्क्वायर रूट पोट्टु कामिक्किरदु रेडिकल नोटेशन इंडेक्स नोटेशन गिरदु पवर फ्रैक्शन ला कामिक्किरदु ओकेवा so nth root of a whole power n இதனுடைய வேல்யூ என்ன அப்படிን பார்த்தனா a தான் because இத whole power 1 by n னு எழுதும் பொழுது that is இந்த ராடிகல் நோட்டேஷனை 1 by n னு எழுதும் போது in the formula நம்ம ஆல்ரெடி 8th ல அல்ஜிப்ரால பாத்துறோம் a power n whole power n is equal to a power m n அப்படிን வரும் அப்ப 1 by n into n னு வந்து இந்த n னும் n னும் கேன்சல் ஆயிடும் so a power 1 value a தான் அந்த கான்செப்ட் தான் இங்க சொல்லிருக்குது then இதையே வேற எப்படி எழுதலாம்னா இந்த n ஸ்கொயர் ரூட்க்கு வெளியில இருந்தாலும் ஒண்ணா சரி பிராக்கெட்க்கு வெளியில இருக்குறதும் பிராக்கெட்க்கு உள்ள இருக்குறதும் ரெண்டுமே ஒண்ணுதான் nth root of a power n னுடைய வேல்யூ a தான் சோ இத இன்டெக்ஸ் நோட்டேஷன்ல காமிக்கும்போது a power ஹோல் பவர் a power 1 by n ஹோல் பவர் n னுடைய வேல்யூ a தான் and a power n ஹோல் பவர் 1 by n னுடைய வேல்யூ a தான் and second law enna nu pathina nth root of a into nth root of b is equal to nth root of ab that is orders rendu same a irukumbodhu ulla irukkudiya inda radicand nama direct ah multiply pannalam eppo orders same a irundha mattum dhaan idhey dhaan inge index notation power fractional format la kuduthirukanga a power 1 by n into b power 1 by n is equal to ab whole power 1 by n so இந்த இடத்துல நாம என்ன செய்வோம் ab ஹோல் பவர் 1 by n இன் இன்டெக்ஸ் ஃபார்முலா எழுதுவோமா அதுதான் இங்க கொடுத்திருக்கிறது then mth root of nth root of a is equal to mnth root of a so இது ரெண்டும் வேற வேற நம்பரா இருந்து இப்ப ஸ்கொயர் ரூட் ஆஃப் கியூப் ரூட் ஆஃப் அப்படினு வர்றது நான் எதை ஃபைண்ட் அவுட் பண்ணாலே அதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படினு பார்த்தனா இந்த ஸ்கொயர் அண்ட் கியூப் வருதுனா 3 2s or 6 6th ரூட் ஆஃப் a க்கு ஈக்குவலா இருக்கும் அதுதான் இங்க கொடுத்திருக்கிறது லைக்வைஸ் இந்த n உம் m உம் மாறி இருந்தாலும் ஓகே தான் बिकॉज m * n னாலோ n * n னாலோ வேல்யூ என்னவோ 1 தான் வர போகுது இதையே தான் இன்டெக்ஸ் நோட்டேஷன்ல கொடுத்திருக்காங்க a பவர் 1 by n சோ இந்த ஃபர்ஸ்ட் 1 by n அடுத்து 1 by m அது ரெண்டத்தையும் சேர்த்து எழுதும்போது எப்படி எழுதுவோம் a பவர் 1 by m n லைக்வைஸ் இங்க லாஸ்ட் லா என்ன கொடுத்திருக்காங்க அப்படிን பார்த்தோம்னா nth root of a divided by nth root of b is equal to nth root of a by b inga multiplication ku sonna adhe concept da order same a irukumbodhu ulla irukkudiya numbers ah nama direct ah divide pannalam so idhe index form la eppadi ezhudalanradhu da inge kuduthirukanga so radical notation la na thevapaduthuna radical notation la irukkadha na use pannikalam index notation la thevapaduthuna index notation la irukra law ah use pannikalam ipo inda laws of radicals ah use panni sums eppadi podradhu nu paakalama question number paarenga example 2.21 express each of the following certs in its simplest form so kuduthirukra certs ena sei solranga adanudaiya simplest form appo idu simplest form kadaiyadu idu innu nammala simple ah maatha mudiyum maathradoda illama and find its order radicand and coefficient order ngiradha idu இந்த நம்பர் and radicandங்கிறது ரூட்க்குள்ள இருக்கிற இந்த நம்பர் and coefficientங்கிறது இதனுடைய முன்னாடி வருது பாத்தீங்களா 1 ஓ 2 ஓ 3 ஓ என்ன நம்பர் வருதோ அதை எடுத்து எழுத சொல்றாங்க not now இது சிம்பிளஸ்ட் ஃபார்முக்கு மாத்தின பிறகு சோ எப்படி மாத்துறதுன்னு பாருங்க cube root of 108 எப்பவுமே இந்த ஆர்டர் என்னன்னு செக் பண்ணுங்க சோ அந்த ஆர்டருக்கு ஈக்குவலா இத ஏதோ ஒரு நம்பர்னுடைய கியூபா மாத்துங்க இது கியூப்னா அது ஏதோ சம் nth பவர் 3 இது 4 வந்ததுன்னா nth பவர் 4
இது 5 வந்ததுன்னா nth பவர் 5 அந்த மாதிரி வர மாதிரி மாத்திப்போம் அப்ப 108 வேற எந்த நம்பர்னுடைய பவர் 3 வர மாதிரி எழுத முடியும் அப்படினா நம்ம l டிவிஷன் யூஸ் பண்ணிக்கலாம் அதுதான் எனக்கு சிம்பிளா இருக்கும் சோ எப்பவுமே ஸ்மாலஸ்ட் நம்பர்ல இருந்து உங்களால கிரேட்டஸ்ட் நம்பர் டைரக்டா ஐடென்டிஃபை பண்ண முடியுதுனா நீங்க டைரக்டா ஐடென்டிஃபை பண்ணலாம் இல்ல மேம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படி நினைச்சீங்கனா நீங்க ஸ்மாலஸ்ட் நம்பர்ல இருந்து ஃபைண்ட் டிவைட் பண்ணிடுவீங்க தட் இஸ் 2 ல இருந்து டிவைட் பண்ணிடுவீங்க இப்போ 54 வருதா அகைன் 2 ஆல டிவைட் பண்ணிறது வந்து பாருங்க 27 ஐ திரும்ப 2 ஆல டிவைட் பண்ணலனா இட் will not divide because this is an odd number அப்ப இத 2 ஆல டிவைட் பண்ண முடியாது அப்ப அடுத்த நம்பர் என்ன 3 डिवाइड பண்ணனா 9 अगेन 3 अगेन 3 ஓகேவா சோ இந்த மாதிரி ஃபைனல் ஸ்டேஜ் வர வரைக்கும் டிவைட் பண்ணிக்கோங்க இப்போ உள்ள இருக்கிற இந்த 108 ஐ ஃபேக்டரைஸ் பண்ணி எழுதுவோம் எப்படி எழுதுது அப்படினு பாத்தீங்கனா 3 பவர் 3 இன்டு 2 எத்தனை டைம் வந்திருக்கு பாருங்க 2 டைம் தட் இஸ் 2 ஸ்கொயர் கியூப் ரூட் ஆஃப் 3 கியூப் ஹோல் பவர் 2 ஸ்கொயர் இப்படி எழுதலாமா இப்போ இத பிரிச்சு எழுதலாம் இல்லையா பிகாஸ் எந்த லா படி இத nth ரூட் படி சோ பிரிச்சு எழுதும் பொழுது என்னவா மாறுதுன்னு பாருங்க தட் இஸ் சோ இத பிரிச்சு எழுதலாம் அதாவது இங்க சேம் ஆர்டர்ல இருக்கறத நான் சேர்த்து எழுத முடியும் அப்படினா இது அப்படியே ரிவர்ஸ்ல எழுதும் போது இந்த மாதிரி பிரிச்சு எழுதவும் முடியும் nth ரூட் ஆஃப் a into nth ரூட் ஆஃப் b அததான் இங்க எழுதி இருக்குது பிரிச்சி ab னு இருந்தத a into b னு எழுதி இருக்கோம் சோ இப்போ இது ஃபர்ஸ்ட் ராடிகல் சைன் பார்க்கலாமா லாஸ் ஆஃப் ராடிகல் படி nth ரூட் ஆஃப் a ஹோல் பவர் n லைக்வைஸ் இந்த டம் தான் இங்க கொடுத்திருக்கிறது புரியதா பாருங்க nth ரூட் ஆஃப் a பவர் n னுடைய வேல்யூ என்ன a அப்போ இங்க கியூப் ரூட் ஆஃப் 3 ஹோல் கியூப்ங்கிறது என்னவா மாறிடும் 3 into கியூப் ரூட் ஆஃப் 2 ஸ்கொயர் வேல்யூ என்ன 4 ஓகேவா சோ அப்ப இதுதான் இதனுடைய சிம்பிளஸ்ட் ஃபார்ம் இந்த இடத்துல நம்ம என்ன ராடிகன் லா யூஸ் பண்ணிருக்கோம் பாருங்க தட் இஸ் என்ன லா லாஸ் ஆஃப் ராடிகல் 1 ஃபர்ஸ்ட் லாவை யூஸ் பண்ணிருக்கோம் இந்த தண்ட ராடிகல் லா 2 ஓகேவா சோ அந்த பக்கத்துல எழுதி வச்சிட்டீங்கனா உங்களுக்கு ஈஸியா இருக்கும் லாவை ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கனா இந்த வேலையே இல்ல இதோட நிறுத்தாம வேற சிம்பிளஸ்ட் ஃபார்முக்கு மாத்திட்டு வர என்ன செய்ய சொல்லிருக்காங்க அவங்க அதனுடைய ஆர்டர் ராடிகல் கோஎஃபிஷியன்ட் எழுதலாமா ஆர்டர்ங்கிறது என்ன திஸ் இஸ் ஆர்டர் திஸ் இஸ் ராடிகல் அண்ட் திஸ் இஸ் கோஎஃபிஷியன்ட் எடுத்து எழுதலாமா So next is பாருங்க cube root of 1024 whole power minus 2 so இதையும் simplest formக்கு மாத்து சொல்லிருக்காங்க அதே format தான் l division போட்டு இந்த number some number நுடிய cube மாத்துனம் நீங்க டைரக்டா அந்த பெரிய நம்பர் என்னன்றதை ஐடென்டிஃபை பண்ண முடியுதுனா டைரக்டா ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படி பண்ண முடியாதப்ப என்ன செய்யலாம் just 2 ஆல டிவைட் பண்ணிட்டு வாங்க 1024 2 ஆல டிவைட் பண்ணா என்ன வருது பாருங்க 5 1 2 again 2 ஆல டிவைட் பண்ணா 2 5 6 then 2 ஆல டிவைட் பண்ணா என்ன வருது பாருங்க 256 1 2 8 then திரும்ப 2 ஆல டிவைட் பண்ணா 6 4 again 2 3 2 again 2 ஆல டிவைட் பண்ணா 16 2 ஆல டிவைட் பண்ணா 8 திரும்ப 2 ஆல டிவைட் பண்ணா 4 2 ஓகேவா இப்போ இத பவர்ஸா மாத்தி எழுதலாமா பாருங்க கியூப் ரூட் ஆஃப் எத்தனை டைம் வருது பாருங்க அதாவது ஏதோ ஒரு நம்பர்னுடைய 3 டைம்ஸ் டிகிரி 3 வர மாதிரி மாத்தணும் அப்பதான் ராடிகல் சைன் படி அந்த நம்பரை நான் ரிமூவ் பண்ணிட்டு ஜஸ்ட் அந்த ரேஷனல் நம்பரை மட்டும் எழுத முடியும் அப்ப எத்தனை டைம் 2 கியூப் ஒரு தடவை எழுதலாம் அடுத்து ரெண்டு தடவை எழுதலாம் மூணு தடவை ரிமைனிங் ஒரு 2 மட்டும் நிக்கும் அப்ப 2 கியூப் இன்டு 2 கியூப் இன்டு 2 கியூப் இன்டு 2 னு எழுதலாம் இந்த 1024 ஓகேவா பவர் மைனஸ் 2 நான் இங்க எனக்கு ஒர்க் அவுட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கட்டும் இன்னொரு வேலை செய்யறேன் என்ன வேலை செய்யறேன்னா இந்த மைனஸ் 2 ஹோல் பவர்ல எடுத்துட்டு போய்க்கிறேன் எனக்கு தேவையானப்ப நான் உள்ள கொண்டு வரலாம் அப்படின்றதுக்காக இது எந்த ரூலை யூஸ் பண்ணி பண்றோம்னா ஃபர்ஸ்ட் ரூல் தான் அதாவது வெளியில இருக்கிற எண்ணெய் உள்ள கொண்டு வரலாம் உள்ள இருக்கிற எண்ணெய் வெளியில கொண்டு போலாம் சோ கியூப் ரூட் ஆஃப் இது எப்படி எழுதலாம் 2 கியூப் இன்டு 2 கியூப் இன்டு
2 cube into 2 whole power minus 2. And the law? Law 1 padi. Radical law 1 padi. Next, idha pirichu ezhudhikkalama eppadi? Cube root of 2 cube. Cube root of 2. Sorry, ma. 2 cube. Cube root of 2 cube. Into cube root of 2 whole power. In the minus 2 miss pannida koodadhu. Adha correct ah ezhudhittu varanum. Next, ipo indha value again first law use pannumbodhu enna value varudhu paarenga. 2 into 2 into 2 into cube root of 2 whole power minus 2. Okay, va? Now 2 2s are 4, 4 2s are 8 into cube root of 2 whole power minus 2. Okay, va? Idha vera eppadi ezhudalam? That is 1 by 8 into cube root of 2 whole square ezhudalama paarenga. So ipo indha square eduthittu vandha na because minus varudhu appadina enna artham denominator la varanum ipo indha 2 va ulla eduthittu vandha appadina 1 by 8 whole square into 1 by cube root of 2 whole square. Next indha square ulla eduthittu pogumbodhu 1 square is 1, 8 square is 64. Then இந்த நம்பர் எப்படி மாறுது பாருங்க இந்த ஸ்கொயரை உள்ள எடுத்துட்டு வந்தேனா 2 ஸ்கொயர் னு வரும் 2 ஸ்கொயர் இஸ் 4 அப்ப 1 பை கியூப் ரூட் ஆஃப் 4 தட் இஸ் இங்க என்ன பண்ணிருக்கோம் 1 பை கியூப் ரூட் ஆஃப் 2 ஸ்கொயர் னு வரும் அப்ப 1 பை கியூப் ரூட் ஆஃப் 4 ஓகேவா சோ திஸ் இஸ் தி சிம்பிளஸ்ட் ஃபார்ம் ஆஃப் கியூப் ரூட் ஆஃப் 1024 whole power minus 2. Okay, va? Idhila order 3 and radicand 4 and coefficient is 64. Okay, va? That is, idha inna ungalukku, ma'am, inga idhukku mattum thana ma'am square root irukku. Appa idha vera eppadi inna puriyra maari ezhudhikkalana 1 by 64 into cube root of 1 by 4. ஓகேவா இப்போ ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா பாருங்க ஓகேவா நவ ஆர்டர் இஸ் ஈக்குவல் டு 3 அடுத்தது என்ன ராடிகண்ட் இஸ் ஈக்குவல் டு 1/4 அடுத்தது கோஎஃபிஷியன்ட் என்ன வருது பாருங்க 1/64 ஓகேவா கிளியரா இருக்கீங்களா புரிஞ்சுதாமா இதே மாதிரி நெக்ஸ்ட் செம் பார்க்கலாமா